ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வறட்ட இருமல், சளி, ஜலதோஷம் இதெல்லாம் போகிற மாதிரி ஒரு ரெமெடி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம கொஞ்சம் கற்பூரவள்ளி இலை எடுத்துருக்கோம். ஓமவல்லி இலைன்னு இதை சொல்லுவாங்க. இது வீட்லேயே வளர்த்த செடி தான். இது சளிக்கு ரொம்பவே நல்லது. அது கூட துளசி இலையும் எடுத்துருக்கோம். இது வீட்டில் வளர்ந்த செடி தான். இதெல்லாம் வீட்டில் எப்போவும் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அது கூட ஒரு சின்ன துண்டு பச்சை மஞ்சள் எடுத்துருக்கோம். பச்சை மஞ்சள் இல்லாதவங்க மஞ்சள் பொடி கூட எடுத்துக்கோங்க. இப்போ இவ்வளோத்தையும் நல்லா அரைச்சிடலாம். இலையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி தான் போட்டிருக்கோம். இவ்வளோத்தையும் நல்லா அரைச்சிடலாம். இது இன்னும் காப்பி குடிக்கலையா? காப்பி குடிச்சு முடிச்சிருக்கும் பார்த்தா. சின்ன துண்டு மஞ்சள், பச்சை மஞ்சள். இப்போ பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் தான். சளி நல்லா பிடிச்சிருக்கு, அதான் பேசக்கூட முடியல. மண்டை வெல்லம் கொஞ்சம் போட்டுட்டு இதையும் அதில் ஊற்றி அரைச்சதை கொதிக்க விட்டுடலாம். நல்லா இதை நீங்கள் காப்பி மாதிரியும் போட்டு குடிக்கலாம், இல்லை வெந்நீரில் தேன் ஊற்றி இதை போட்டு கூட குடிக்கலாம். இதை நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சளி இருமலுக்கெலாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த முறை ட்ரை பண்ணி பார்த்தா சளி இருமல்லாம் நல்லா கேட்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.